ரீசெண்டாக ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போயிட்டு வர வழியில் சைதாப்பேட்டையில் இருக்கிற அல்ட்ரா ஷோரூமை விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த இடத்துல பைக்கை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அங்கே வெரைட்டியாக கலர்ஸில் நட்டி வச்சிருக்காங்க. பைக் ரெட்டு, ப்ளூ, ஆஷு, ஒயிட்னு. ஒயிட் கலர் இருக்கு, செம மாசான கலர். அதோட அந்த ஷோரூமை சுற்றி பார்த்துட்டு நம்மளோட லைசன்ஸ் அங்கே கொடுத்துட்டு டெஸ்ட் ட்ரைவுக்காக அப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா டெஸ்ட் ட்ரைவ் போகலாமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனாப்பா பைக் அங்கே அது மாசா இருந்துச்சு. பார்க்குது 3 மோட்ஸ் வச்சிருக்காங்க. அதுல பெலாஸ்டிக் மோடுன்னு ஒரு மோடு இருக்குதுப்பாங்க வேற மாதிரி. அதுல முழுவதும் பறக்குது. 100 கிலோமீட்டர் 10 செகண்ட்ல அச்சீவ் பண்ணுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. என்னமோன்னு சூப்பரா இருந்துச்சுங்க. என் ஃப்ரெண்டும் நானும் போயிட்டு டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். திருக்கண்ணோட வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.